ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் மைக் சுதாகர். ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு. சில சுச்சுவேஷனால் என்னால் போட முடியல. மறுபடியும் தொடர்ந்து போடுறதுக்கான ஒரு முயற்சி தான் இது. அதாவது இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு சின்ன சவுண்ட் எஃபெக்ட்ஸ் பண்ணலான் இருக்கேன். என்ன சவுண்டு பார்த்தீங்கன்னா, ஹெலிகாப்டரோட சவுண்ட், பைக்கோடைய சவுண்ட், அப்புறம் ஆட்டோ ரிக்ஷாவோடைய சவுண்ட், ரேஸ் கார் அதோடைய சவுண்டு. இது நான் இந்த நாளும் பண்ணலான் இருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு உடைய சவுண்டை பார்க்கலாம். அப்படியே போயிடுச்சு. நெக்ஸ்ட்டு ஹெலிகாப்டருடைய சவுண்டு பார்க்கலாம். ஸோ போயிடுச்சு. நெக்ஸ்ட்டு ஆட்டோ ரிக்ஷாவோட சவுண்டு பார்க்கலாம். ஆட்டோ ரிக்ஷாவும் போயிடுச்சு. அடுத்தது கார் ரேஸ் எப்படி, அதோட சவுண்டு எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டைம் இருந்தால் அந்த பெல் பட்டன் அமைக்கிறங்க. இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப நன்றி.